பொங்கல் அப்போ நம்ம கரும்பு திங்கும்போது உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கழித்து தான் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? ஏன் அப்படின்னா கரும்பில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். இந்த கால்சியம் நம்ம கரும்பு சாப்பிடும்போது கொஞ்சோண்டு பல்லுக்கு இடுக்கில் மாட்டிக்கும். இந்த பல்லுக்கு இடுக்கில் இருக்கிற கால்சியம் நம்மளோட எச்சிலோட ரியாக்ட் ஆகி லேசாக நம்மளுக்கு எரியும். இந்த மாதிரி எரிஞ்சோன்னே நம்ம தண்ணியை நிறையா குடிப்போம். இந்த மாதிரி தண்ணியை குடித்தோம் அப்படின்னா அது ரொம்ப கால்சியமோட ரியாக்ட் ஆகி அது நம்மளுக்கு வாய்ப்புண்ணையோ இல்லை வயிற்றுல புண்ணையோ க்ரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் எப்போதும் கரும்பு தின்னதுக்கப்புறம் உடனே தண்ணி குடிக்காமல் ஒரு 15-20 நிமிஷம் கழித்து தண்ணி குடிக்க சொல்கிறாங்க.